ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜோராஸ் vlogs. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த நோம்பு வந்து ரொம்ப ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்குது. எல்லா வருஷமும் அப்படி தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த வாட்டி எனக்கு என்னமோ ரொம்ப ரொம்ப வேகமாக போன மாதிரி இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டு பாதி நோம்புக்கு தாண்டிட்டோம். இங்கே வந்து எங்களுக்கு 16 நோம்பு. ஸோ எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும் தோணுது நான் நினைக்கிறேன். நோம்பு டைம்னு மட்டும் இல்லை, மற்ற டைம்லேயும் வந்துட்டு வீடு பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப குப்பையாக தான் ஆகிட்டே தான் இருக்குது. அதுவும் இந்த கார்பெட் வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே, ரொம்ப கஷ்டம். அந்த வேக்யூம் போட்டு நம்ம வீடு நார்மலாக இருந்துச்சுன்னா கூட பெருக்கி தொடச்சி மாப் போட்டு விட்டுடலாம். ஆனால் வேக்யூம் போடுறது ஒரு கடி தான். முடியெல்லாம் இருக்கும், எல்லா இடமும் க்ளீனாக பண்ணணும், இல்லைன்னா அதே டஸ்ட்டு சேர்ந்துடும். அன்னன்னைக்கு காலை அதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து பூண்டு வாங்கியிருந்தேன். மொத்தமாக பூண்டு வந்து இந்த மாதிரி உரித்து வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லி நான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பூண்டு உரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபிங்கர் கேப்ஸ் போட்டுப்பேன். அது வந்து கையில் நம்மளுக்கு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி எரிச்சல் தரும் இல்லையா, பூண்டு நிறையா உரிக்கும் போது. அது ரொம்ப அதுலேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும், அது ரொம்ப வராது. அதே மாதிரி பூண்டை வந்து இந்த மாதிரி தட்டி தட்டி ஒத்தையாக எடுத்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு உரிக்கும் போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம பூண்டு உரிக்கும் போது உரிச்சிக்கிட்டே இருக்கணும். இது முதலே நம்ம தட்டி எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு உரிக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா பூண்டையும் இந்த மாதிரி ஒத்தையாக எடுத்தாச்சு. நம்ம தட்டும் போதே பார்த்திங்கன்னா சில பூண்டோட ஸ்கின்ஸ்லாம் வந்து அதுவே பீல் ஆஃப் ஆகி வந்திருக்கும் பாருங்கள். இது வந்து ஒரு 500 கிராம் அளவுக்கு பூண்டு இருக்கும். இது உரிக்கிறதுக்கு எனக்கு 1.5 மணி நேரம் சாலிடாக எடுத்துச்சு. ஆனால் இது ஒன்ஸ் நம்ம உரித்து ஒரு ஜிப்லாக் கவருக்குள்ளே கழுவாமல் போட்டு வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். ரெண்டாவது நம்மளுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போல்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி நம்ம ஆனம் செய்யும் போதுலாம் நம்ம சேர்த்துட்டோன்னா இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். இது வந்து அன்னைக்கு ஈவினிங் இஃப்தார் செய்கிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. கரம் மசாலாலாம் வறுத்து வச்சுருந்தேன் அரைக்கிறதுக்கு. நான் பாத்திரம்லாம் எதுவுமே வாஷ் பண்ணல, அப்படியே தான் இருந்துச்சு. சம்டைம்ஸ் நம்மளுக்கு டயர்டாக ஆயிரும் இல்லையா, அதனால் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிக்க மாட்டேன். எப்போ தோணுதோ அந்த மாதிரி செஞ்சுப்பேன். ரிதா பார்த்திங்கன்னா அன்றைக்கி நோம்பு வச்சுருந்தா. அந்த அன்றைக்கி இஃப்தாருக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு மெனு தான் பிளான் பண்ணியிருந்தேன். காரமணி நிறையா இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் நோம்பு டைமில் நம்ம புளிக்குழம்புலாம் செய்ய மாட்டோம், அதனால் அது ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை வேக வச்சு காரமணி தோசை செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த டிஷ்ஷஸ்லாம் கிளியர் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பார்த்திங்கனாக்கா இஞ்சி மட்டும் சீச்சிட்டு பூண்டு நம்ம ஆல்ரெடி உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காரமணி செய்கிறதுக்கு அதாவது ஸ்டஃபிங் மாதிரி தான் செய்ய போகிறேன். அதனால் அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். குக்கரில் என்ன பண்ணிகிட்ருக்கேன் பார்த்திங்கன்னா, தோசைக்கு தொட்டுக்க வந்து சூப்பு பண்ணிகிட்ருக்கேன். நெஞ்சல் நம்ம கொஞ்சம் இருந்தது, அது பரஜதாக்கு வந்து சூப் போட்டு கொடுத்தோம்னாக்கா அவங்க தோசைக்கு வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ சைமல்டேனியஸாக ரெண்டுமே குக் பண்ணிட்டோம்னாக்கா ஒரே வேலையாக முடிஞ்சிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா சோம்புத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் இது மட்டும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். அது பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க காராமணி வந்து அது உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வேணும்னா இங்கே கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் போடலாம். பட் அன்றைக்கி நான் எதுவுமே போடலை. நோம்பு டைமில் கண்டிப்பாக நம்மளுக்கு இஃப்தார்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும். ஹஸ்பண்ட் எப்போவுமே அதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க, ஏதாவது அகர் கஸ்டர்டு, மில்க் ஷேக் அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் டெய்லி ஸ்வீட்ஸ் ஏதாவது இருக்கிற மாதிரி செஞ்சிடுவேன். அன்றைக்கி நான் எந்த ஸ்வீட்ஸும் ரொம்ப இதுவாக செய்யலை, ஜஸ்ட் மில்க் ஷேக் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அன்னைக்கு பர்த்டேக்கு பண்ண கேக் இருந்தது. அதோட குலாப் ஜாமுன் பண்ணியிருந்தேன் இல்லையா, அது வந்து நம்ம அப்படியே வச்சுனா கண்டிப்பாக இவங்களாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரு பிளேட்டிங் மாதிரி பண்ணி வச்சோம்னாக்கா அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், அதனால எடுத்து சாப்பிடுவோம்னு சொல்லி அதை பிளேட் பண்ணி வச்சுருந்தேன். சூப் பார்த்திங்கன்னா செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து
நோம்பு தொறக்கிறதுக்கு முன்னாடி ஊத்தாப்பம் மாரி சுட்டு நான் ஹாட் பேக்ல வச்சுட்டேன்னா, நோம்பு தொறந்தோனே அத சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ஃபரஸ் அதாக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா இப்ப டைம் இங்க எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7:40, 7:45க்கு நோம்பு தொறக்கிற டைமு. ஸோ அது ஆல்மோஸ்ட் டின்னர் டைமாவே ஆயிடும். நான் எப்பொழுதுமே இஃப்தாருக்கு பண்றதோட சரி. அதுக்கப்புறமா ஸ்பெஷலா டின்னர்ன்னு எதுவுமே நான் செய்ய மாட்டேன். இஃப்தார்ல ஏதாவது டிஃபன் ஐட்டம் வச்சுருவேன். கொஞ்சமா ஏதாவது பசங்க நோம்பு இருக்கிறனால நான் ஸ்நாக்ஸ் பண்ணுவேனே தவிர, நாங்க மட்டும் தான் இருக்கிறோம்னாக்கா நான் பண்ண மாட்டேன் ரொம்ப. அதனால ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும் மோஸ்ட் ஆஃப் த டேஸ். இப்ப பார்த்தீங்கன்னா, இஃப்தாருக்கு நேரம் ஆயிடுச்சு. நான் எல்லாத்தையும் எடுத்து டேபிள்ல வச்சாச்சு. அ ஊத்தாப்பம் ரெடியா இருக்கு. நோம்பு கஞ்சி, நெஞ்செலும்பு சூப்பு, பனானா மில்க்ஷேக், போன்விட்டா போட்டு அதுவும் மில்க் ஷேக் மாரி பண்ணியிருந்தேன். லெமனி தோசை சுட்டு வச்சா நல்லா இருக்காது. அதனால கொஞ்சமா ஃபர்ஸ்ட்டு நோம்பு கஞ்சி வச்சு நோம்பு தொறந்துட்டு, அப்புறமா அத சாப்பிட்டோம். இது வந்து என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷு. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு, கொஞ்சம் லேட்டா தான் வந்து கிச்சனுக்குள்ள நுழைஞ்சோம் சஹருக்கு சமைக்கிறதுக்கு. பெருசா சமைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. அன்னைக்கு பண்ண பிரியாணி நெறைய இருந்துச்சு. ஆனா பிரியாணில பார்த்தீங்கன்னா, பீஸ் இல்ல. அதனால கொஞ்சமா நான் சிக்கன் இந்த சத பீஸ்லாம் இருந்துச்சு. அத எடுத்து நான் வெளில வச்சிருந்தேன். அது ஒரு பெப்பர் சிக்கன் கிரேவி மாரி பண்ணிட்டோம்னா, அது தொட்டு சாப்பிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நல்லெண்ணெய் ஊத்தி அதில ஏலக்காய், கிராம்பு, அப்புறமா பட்டை, பே லீஃப் இதெல்லாம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்ப தனியா ஒரு கூட்டு மாரி ரெடி பண்ண போறோம். அது என்னன்னா தக்காளி, புதினா, கொத்தமல்லி, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். நான் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊத்தி அத வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மிக்ஸ்சர தான் நம்ம வந்து அந்த வெங்காயத்தோட போட்டு நம்ம நல்லா வதக்க போறோம். நான் எடுத்திருக்க கறி அளவு பார்த்தீங்கன்னா, ஒரு 300 கிராம்லேருந்து 350 கிராம் தான் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த மிக்ஸ்சர அது உள்ள கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளிலாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு, நான் குக்கர்லயே தாளிச்சுட்டேன். உங்களுக்கு வேணா நீங்க ஓப்பன் ஃபயர்ல ஒரு 20 மினிட்ஸ் இது நல்லா பாயில் பண்ண விட்டுட்டீங்கனாக்கா, சூப்பரா உங்களுக்கு பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். இந்த அயன் தவா வந்து நான் 4 இயர்ஸா யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ரொம்ப நல்லா எனக்கு இருக்கு. நம்ம கரெக்ட்டா மெயின்டெயின் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லா வரும் இந்த அயன் தவாலாம். எது இருக்கோ இல்லையோ இஃப்தாருக்கு கண்டிப்பா 1 கப் டீ எனக்கு இருக்கணும். காலையும் சஹர் கழிச்சுட்டு டீ குடிப்பேன். அதேமாரி இஃப்தார் முடிச்சதுக்கு அப்புறமாவும் டீ குடிப்பேன். உடனே குடிக்க முடியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு அதாவது இந்த சஹருக்கு சாப்பாடுலாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா 1 கப் டீ குடிச்சிட்டு தான் தூங்குறது. அப்பதான் நல்லா ரிலாக்ஸ்டா இருக்கும். கடைசியா சீரகத்தூளும், கொஞ்சமா பெப்பர் தூளும் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பெப்பர் தூள் காரம் தான் அதிகமா இருக்கணும். நான் பச்சை மிளகாயும், மிளகாத்தூளும் கொஞ்சம் தூக்கலா போட்டதுனால, பெப்பர் தூள வந்து கொஞ்சம் கம்மியா பண்ணிட்டேன். பட் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து சஹர் டைம். நான் வந்து ஒரு ப்ராப்பர் சஹர் வீடியோ வந்து எடுக்க முடியல. கொஞ்சம் எந்திரிச்சு பிள்ளைங்கலாம் எழுப்பிவிட்டு, அவங்கள மேல கவனம் செலுத்தினதுனால எனக்கு வீடியோ ரொம்ப எடுக்க முடியல. எப்பவுமே பிரியாணி செஞ்சோனே சாப்பிட்றத விட, வச்சிருந்து அடுத்த நாள் சாப்பிடும்போது தான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் அப்படிதான் ஃபீல் பண்ணுவேன். எத்தன பேருக்கு அதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்க. பெப்பர் சிக்கன் கிரேவி ரொம்ப நல்லா இருந்ததுனால, எக்ஸ்ட்ரா 2 சப்பாத்தி எல்லாருமே சுட்டு சாப்பிட்டோம். இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பா இந்த விளாக் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் விளாக்ல ஒரு இன்ட்ரஸ்டிங்கான விளாக்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.